1950களில் யூஎஸ் ஏர்ஃபோர்ஸில் சர்வீஸ்க்கு வந்த ஒரு ஏர்கிராஃப்ட் 100 வருஷம் வரைக்கும் சர்வீஸில் இருக்க போகுது அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுமா? போயிங் B-52 Stratofortress 1950களில் பனிப்போர் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதா இந்த ஏர்கிராஃப்ட். இது ஒரு லாங் ரேஞ்ச் சப்சானிக் ஜெட் பவர்டு ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர் ஏர்கிராஃப்ட். போயிங் தான் இந்த ஏர்கிராஃப்டை டிசைன் பண்ணி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் 15 1952 இந்த ஏர்கிராஃப்டோட முதல் புரோட்டோடைப் பறக்க ஆரம்பிச்சது. பிப்ரவரி 1955 யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ்ல சர்வீஸ்ல இருந்துட்டு இருக்கு. இதை ஆப்ரேட் பண்றதுக்கு பைலட், கோ பைலட், வெப்பன் சிஸ்டம் ஆஃபீஸர், நேவிகேட்டர், எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஆஃபீஸர்னு 5 crew வரைக்கும் இருப்பாங்க. இதனுடைய நீளம் 159 அடி 4 இன்ச். இதனுடைய இறக்கைகளோட நீளம் 185 அடி. தரையிலிருந்து இதனுடைய உயரம் 40 அடி 8 இன்ச். இது பறக்கிறதுக்காக 8 பிராட் அண்ட் விட்னே டர்போஃபன் என்ஜினை பொருத்திருக்காங்க. இதோட மேக்ஸிமம் டேக் ஆஃப் ஹைட், அதாவது அதிகபட்ச பறக்கும் எடை 220 டன். இதுல 32 டன் வெடிபொருட்கள் வரைக்கும் எடுத்துட்டு போக முடியும். இதனுடைய அதிகபட்ச வேகம் மணிக்கு 1000 கிலோமீட்டர். இதால 20 மணி நேரம் தொடர்ந்து, அதாவது 14,000 கிலோமீட்டர் வரைக்கும் ரீஃபியூல் பண்ணாம பறக்க முடியும்.